Hi everyone, welcome to my channel. Today I am recording from Coimbatore, from my sister's place where the greenery is in abundance and I love this place. So I'm really happy to be recording from here. Today I am presenting somewhat a peppy song. It's about a mischievous boy. He's always troublesome. He's creating mischiefs wherever he goes. And he is always troubling the women who is walking on the street. He gives you a fruit and before you finish eating, he snatches it away half eaten and he bites it and gives it back to you. He asks you to close your eyes, offers you a flower, but by the time you open your eyes, try to get the flower, he gives it away to your friend. And he throws mud on your saris and makes it so dirty. He pulls your hair, braid from behind, and by the time you turn back, he disappears. But in spite of all this, when he starts playing the flute, there is unlimited nectar flowing, and everybody is so intoxicated and so happy to hear the mellifluous music that is flowing out of his flute. And you know whom I am talking about is none other than Krishna. And this song is called Theeratha Vilayattu Pillai, and it is written by Sri Subramanya Bharatiyar, who was an eminent and one of the topmost writers of Tamil poetry in the 19th century. And he is not only a writer, but he is also a poet and also a social activist. His powerful words have kindled the spirit of so many Indians during freedom struggle. He has not only written poems about freedom struggle, but he has also written poems, romantic poems called Kannamma, and poems on Kannan and Kuyil Paattu and many more. So I am happy to be presenting Subramanya Bharatiyar song Theeratha Vilayattu Pillai today. And the song is in the Ragamalika, set to Aditala, and here it is. Sit back and enjoy. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே கண்ணன் தெருவிலே கண்ணன் தெருவிலே பெண்களு கோயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களு கோயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களு கோயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை தின்னப்பழம் கொண்டு தருவான் தின்னப்பழம் கொண்டு தருவான் கண்ணன் தின்னப்பழம் கொண்டு தருவான் கண்ணன் தின்னப்பழம் கொண்டு தருவான் பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான் தின்னப்பழம் கொண்டு தருவான் பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான் என்னப்பன் என்னையன் என்றால் என்னப்பன் என்னையன் என்றால் என்னப்பன் என்னையன் என்றால் அதனை எச்சில் படுத்தி கடித்து கொடுப்பான் தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களு கோயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை அழகுள்ள மலர் கொண்டு வந்தே நல்ல அழகுள்ள மலர் கொண்டு வந்தே என்னை அழ வைத்து பின் கண்ணை மூடிக்கொள் குழலிலே சூட்டுவேன் என்பான் குழலிலே சூட்டுவேன் என்பான்
என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான் தீராத விளையாட்டு பிள்ளை. பின்னலை பின்னின்றிழுப்பான் கண்ணன் பின்னலை பின்னின்றிழுப்பான். தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான் பின்னலை பின்னின்றிழுப்பான். தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான். வண்ண புது சேலை தன்னிலே வண்ண புது சேலை தன்னிலே புழுதி வாரி சொரிந்து வருத்தி குலைப்பான். வண்ண புது சேலை தன்னிலே புழுதி வாரி சொரிந்தே வருத்தி குலைப்பான் தீராத விளையாட்டு பிள்ளை. புல்லாங்குழல் கொண்டு வருவான் கண்ணன் புல்லாங்குழல் கொண்டு வருவான். அமுது பொங்கி ததும்பன கீதம் படிப்பான். புல்லாங்குழல் கொண்டு வருவான். அமுது பொங்கி ததும்பன கீதம் படிப்பான். கள்ளால் மயங்குவது போலே கள்ளால் மயங்குவது போலே அதை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம் தீராத விளையாட்டு பிள்ளை. கண்டன் தெருவிலே பெண்கள் கோயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை. விளையாட்டு பிள்ளை விளையாட்டு பிள்ளை.